இயற்கை, அழகு, பிரம்மாண்டம் இது எல்லாம் நம்ம பக்கத்தில் நம்ம ஊரில் நம்ம கூடவே இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு போகாமல் இருக்க முடியுமா? இன்றைக்கி நம்ம போக போகிறது அப்படி ஒரு இடம்தாங்க. ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ட்ரெக் ட்ராவல் நேச்சர். என் பேர் ஹரிஷ். இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற பிளேஸ் மலைகளின் இளவரசின்னு சொல்லப்படுற கொடைக்கானல் தாங்க. கொடைக்கானல் ரீச் ஆக என் ஜேர்னியை மார்னிங் 4க்கு நான் மதுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நான் எடுத்த ரூட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை, வத்தலகுண்டு அண்ட் தென் கொடைக்கானலுங்க. ஸோ டிஸ்டன்ஸ் வந்து மதுரை டு கொடைக்கானல் பார்த்திங்கன்னா அரௌண்ட் 120 கிலோமீட்டர்ஸுங்க. பேர்லேயே கனவு வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஊருக்கு வரணுன்றது உண்மையிலேயே மிகப்பெரிய கனவாக இருந்திருக்கு நிறையா பேருக்கு. ஸோ இந்த ஹில் ரைடில் எனக்கும் அப்படி தாங்க இருந்துச்சு. ஸோ இந்த காட் ரோடில், அதாவது கொடைக்கானலோட காட்ஸ் ரோடில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அப்புறம் நிறையா வியூ பாயிண்ட்ஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோவில் சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். சில இடத்துல கடந்து சென்று தான் ஹிஸ்ட்ரியை பார்க்க முடியும். பட் கடந்து செல்கிற வழியில் நிறையா ஹிஸ்ட்ரி இருக்கிற சில இடங்களில் ஒரு முக்கியமான இடம் தான் கொடைக்கானலுங்க. ஸோ கொடைக்கானல்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த ஊருக்கு நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. அதாவது சங்க காலத்தில் பிரிட்டிஷ் பீரியட் வர சுவாரஸ்யமான பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. பழனிமலை முருகன்லேருந்து பிரிட்டிஷ் பீரியடில் இருந்த மதுரை கலெக்டர் க்ரியேட் பண்ண மேன்மேடு லேக் வரைக்கும் இந்த ஹிஸ்ட்ரியோட ஆழத்தன்மை வந்து கொஞ்சம் இருக்குங்க. ஸோ இந்த காணொலியில் அந்த ஹிஸ்ட்ரியை லைட்டாக ப்ரஷ்அப் பண்ணி பார்த்துட்டு அப்படியே நம்ம இந்த ட்ராவலை வந்து கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருப்போங்க. இந்த ஹில் ரைடில் நம்மளுக்கு இருக்க ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட் வந்து மஞ்சளார டேம் வியூ பாயிண்ட் தாங்க. ஸோ இந்த டேம் வந்து தேனி டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. பட் ஆன் ரூட் டு கொடைக்கானலோட காட் ரோட்லேருந்து இதை பார்த்தா இந்த டேமோட கம்ப்ளீட்டான ஒரு வியூ வந்து கிடைக்குங்க. ஸோ மஞ்சளார் அப்படின்னா ஒரு ஆறுங்க. அது வந்து பழனி மலையில் வந்து உருவாகி வைகையில் வந்து கலக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டேம் வந்து அப்ராக்சிமேட்டாக 5200 ஏக்கர் நிலப்பரப்புக்கு வந்து பாசன வசதி வந்து செஞ்சு கொடுக்குதுங்க. அதுபோக திண்டுக்கல் அண்ட் பழனி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மிக முக்கியமான ஒரு வாட்டர் சோர்ஸ்னால் இந்த டேம் தாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த மஞ்சளார் டேமோட வியூ பாயிண்ட்டுங்க. காட் ரோடோட ஏற்றத்துக்கு பிறகு நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு ஸ்பாட் தாங்க டம்டம் பாறை. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள், மஞ்சளார் டேம் அண்ட் மிக முக்கியமாக தாளையூர் வாட்டர் ஃபால்ஸோட ஸ்பெக்டாக்குலர் வியூ உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன் மிக முக்கியம்னு நான் சொல்கிறேன்னா, தமிழகத்திலேயே ஹையஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது தாளையூர் வாட்டர் ஃபால்ஸ் தான். கிட்டத்தட்ட 975 அடி உயரத்துலேருந்து இந்த ஃபால்ஸ் வந்து ஃப்ளோ ஆகுது. அதுக்கப்புறம் இது இந்தியாவில் 10th ஹையஸ்ட் வாட்டர் ஃபால்ஸாக இருக்குங்க. இந்தியாவோட மிகப்பெரிய வாட்டர் ஃபால்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது பம்பவலி வஜ்ராய் வாட்டர் ஃபால்ஸ். அதுதான் மிக உயரமான வாட்டர் ஃபால்ஸ். 1840 அடி உயரத்துலேருந்து அது ஃப்ளோ ஆகுது. அப்புறம் உலகத்திலேயே ஹையஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஏஞ்சல் வாட்டர் ஃபால்ஸ். அது வந்து வெனிசுவேலாவில் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன நாலேஜ் ஷேரிங். இப்போது இந்த பிளேஸுக்கு, அதாவது டம்டம் பாறைன்ற பிளேஸுக்கு ஏன் இந்த நேம் வந்துச்சுன்னா, பழனி முருகன் வந்து அவர் பழனிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மலையின் வழியாக வந்து போயிருக்காருங்க. ஸோ இங்கே இருக்கிற பக்தர்கள், அவரோட சீடர்கள்லாம் அவருக்கு மேலத்தாளத்தோட ஆரவாரமாக அவர் வந்து வழி அனுப்பி வைப்பாங்களாங்க. ஸோ அந்த சத்தம் வந்து மலைகளுக்கு நடுவில் முழங்குறதுனால அந்த சத்தத்தோட பேராக டம்டம் பாறை அப்படின்ற பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்குங்க. காலை வேளை சாலை பயணம், காற்றும் காதில் காதல் பேசும், கண்கள் பார்த்த காட்சியாவும் மனதில் நின்று மௌனம் நீக்கும், மண்ணின் வாசம் மக்காச்சோளம், கைத்தறி பாயும் தென்னங்கீற்றும், குயிலின் சத்தம் மயிலின் ஆட்டம், குரங்கின் சேட்டை குறவரின் வேட்டை, வெண்ணிற மேனியில் தாவித் தவழும் செங்கனி தேடும் முயல்களின் கூட்டம், வெண்ணிற ஓடையின் தண்ணீர் சத்தம் தனிமை போக்கி இனிமை சேர்க்கும், குறிஞ்சி முல்லை மருதம் மூன்றும் தமிழ்மொழி சொற்களின் சுவையினை கூட்டும், விரதம் ஏற்று மருதம் காத்த கிராம மக்களின் இயற்கை பாசம், காற்றும் கதை சொல்லும் மரமும் இசை பாடும், பயணித்துப் பார் இயற்கையின் அழகு உனக்கும் புரியும்.
நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிச்ச ஒரு பாதி டிஸ்டன்ஸ்லேயே நல்ல ஒரு கோல்டு ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. பிகாஸ் நம்ம ஏர்லி மார்னிங் ரைடு ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் 7 ஆகியும் சன்ரைஸ் ஆகலை. அண்ட் மோரோவர் கிளைமேட் வந்து ரொம்ப சில்லியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் டெஃபினட்டாக ஜர்க்கின்னு அண்டு டீன்றது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயன்றது வந்து எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. உடனே நிப்பாட்டுறா கைப்புள்ள வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நிப்பாட்டி ஒரு டீயை போட்டேங்க. எத்தனை பேருக்கு பிளாக் டீ பிடிக்கும்னு சொல்லுங்கள். இல்லை வித்தவுட் மில்கில் டீ டீ வந்து மில்கில் இல்லாமல் ஒரு வாட்டரில் பண்ணுறது, அது க்ரீன் டீயாக இருக்கலாம், பிளாக் டீயாக இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அப்படியே டீ குடிச்சிட்டு ஜர்க்கின்லாம் போட்டுட்டு க்ளவுலாம் போட்டுட்டு, ஏன்னா லைட்டாக மழை தூர்ற மாதிரி இருந்துச்சுங்க, ட்ரிசிலாக இருந்துச்சு. ஸோ அப்படியே நம்மளோட ஜேர்னியை ஃபர்தராக கண்டினியூ பண்ணிகிட்ருந்தோம். அப்படியே வாங்க வர்ச்சுவலாக என் கூட ட்ராவல் பண்ணி அப்படியே அந்த சேம் லெவல் ஆஃப் எக்ஸைட்மெண்ட்டும் அந்த எக்ஸ்பீரியன்ஸும் கொஞ்சம் நேரம் கேதர் பண்ணிக்கோங்க. கொடைக்கானலோட ட்ராவல் ரூட்டில் இருக்கிற வியூஸ்லாம் உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. பிகாஸ் வந்து 2 சைடுமே மரங்கள் வந்து இருக்குங்க கொடைக்கானல் பொறுத்தளவுக்கு. இதே ஊட்டி அந்த மாதிரி ரோட்லலாம் பார்த்திங்கன்னா, ரோட்டுக்கு இந்த ஏதாவது ஒரு சைடு மட்டும்தான் மலைகள் இந்த மாதிரி இருக்கும். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா அப்படியே எம்டியாக தாங்க இருக்கும். ஸோ இந்த கொடைக்கானல் வியூஸ் பொறுத்தளவுக்கு 2 சைடுமே மரங்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த வியூஸ் எல்லாமே. ஒரு 2 ஹார்ஸ் ஆஃப் ஜேர்னிக்கு அப்புறம் நம்ம ஆல்மோஸ்ட் வந்து கொடைக்கானல் பக்கம் வந்துட்டோங்க. இந்த செக் போஸ்ட் வந்துருச்சுனாலே நம்மளுக்கு கொடைக்கானல் வந்து ரொம்ப பக்கம்னு தான் அர்த்தம். ஸோ இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணிட்டு வரப்போ ஒரு சென்ஸ் ஆஃப் டயர்ட்னஸ் இருக்கும். ஸோ அந்த டயர்ட்னஸை போகக்கூடிய சூப்பரான ஒரு பிளேஸ்னால் இது தாங்க. இந்த பிளேஸ் பேர் வந்து சில்வர் கேஸ்கேடுன்னு சொல்லுவாங்க, அதாவது வெள்ளி நீர்வீழ்ச்சி. ஸோ இந்த வெள்ளி நீர்வீழ்ச்சி வந்து நல்ல ஒரு சில் பண்ணுற பிளேஸு. வெளியே வந்து நிறைய ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்த களைப்புக்கு இங்கே நிப்பாட்டிட்டு கொஞ்சம் நேரம் இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் டெஸ்டினேஷனான கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சில்வர் கேஸ்கேடுன்ற ஃபால்ஸ் வந்து எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா, கொடைக்கானலில் லேக் இருக்குங்க, ஒரு ஆர்டிஃபிஷியல் லேக். அதாவது அது வந்து மேன்மேட் லேக்குன்னு சொல்கிறாங்க. அது பிரிட்டிஷர்ஸ் வந்து மேக் பண்ண ஒரு லேக்லேருந்து ஓவர்ஃப்ளோ ஆகிற அந்த வாட்டர் வந்து இங்கே வந்து ஃபால்ஸாக வந்து வருதுங்க. இந்த ஃபால்ஸோட ஹைட் பார்த்திங்கன்னா ஒரு 180 ஃபீட்லேருந்து இந்த ஃபால்ஸ் வந்து விழுகுதுங்க. ஸோ அப்படியே இந்த வியூஸை பாருங்கள், ரொம்ப மெஸ்மரைசிங்காக இருக்கும்.
இந்த சில்வர் கேஸ்கேட்லேருந்து கொடைக்கானல் போகிறதுக்குள்ள டிஸ்டன்ஸ் வந்து 7 கிலோமீட்டர்ஸுங்க. இந்த 7 கிலோமீட்டர்ஸுமே ஊருக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் கண்டிஷன் வந்து ரொம்ப சூப்பர் ஃபாகியாக, க்ளவுட்ஸ்லாம் கீழே இறங்கி மழை வர மாதிரி ரொம்ப ஒரு ஆசமான கிளைமேட்டாக இருந்துச்சுங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இப்போ என்னோட கோடை ட்ரிப்போட ஒரு சின்ன ட்ராவல் ஜஸ்ட் பார்த்துடலாம். நான் இங்கே 2 டேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். அப்புறம் அதை பற்றின வீடியோஸ் தான் அப்கமிங் எபிசோட்ஸில் வருங்க. ஸோ அந்த வீடியோஸும் பார்த்து உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ இந்த வீடியோவில் நம்ம அடுத்து ட்ராவல் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். கொடைக்கானல் ரீச் ஆனோடனே நான் ஃபர்ஸ்ட்டு பண்ண விஷயம் பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. பெருசாலாம் ஒன்றும் சாப்பிடல, ஜஸ்ட் பிரெட் ஆம்லேட் தாங்க. பட் அது அந்த சில்லான கிளைமேட்டுக்கு சூடான பிரெட் ஆம்லேட்டை உண்மையிலேயே சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பிரேக்ஃபாஸ்ட் எங்கே சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா கோக்கர்ஸ் வாக்குன்ற பிளேஸுக்கு வெளியே தாங்க. ஸோ இப்போ நம்ம கோக்கர்ஸ் வாக் அப்படின்ற பிளேஸை பற்றின ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி பார்ப்போங்க. பிரிட்டிஷர்ஸ் வந்து ரூல் பண்ணப்போ பிரிட்டிஷ் ஆஃபீஸரான லெஃப்டினன்ட் கோக்கர் அப்படின்றவரால் உருவாக்கப்பட்ட ஒரு ட்ரையல் தாங்க இந்த கோக்கர்ஸ் வாக்கு. இந்த பிளேஸுக்கு வந்து டிக்கெட் சார்ஜஸ் பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக பண்ணுறாங்க. அரவுண்ட் வந்து 30 ருபீஸ் வாங்குறாங்க பெர் பர்சனுக்கு. அண்ட் கேமராஸுக்கு வந்து 40 ருபீஸ் வாங்குறாங்க. பட் இட் இஸ் நோவேர் மென்ஷன்டுங்க. எங்கேயும் மென்ஷன் பண்ணலை, பட் இது தான் கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பிளேஸ் எதனால் உருவாக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷர்ஸ் வந்து வியூஸை என்ஜாய் பண்ணி வாக்கிங் பண்ணுறதுக்காண்டி தாங்க மெயினாக உருவாக்கியிருக்காங்க. இந்த ட்ரையல் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அளவுக்கு வந்து இருந்திருக்கு. ஸ்டார்ட் பண்ணுறது வந்து செயின்ட் பீட்டர்ஸ் சர்ச்லேருந்து ஆரம்பித்து ஆலன்ஸ் ஹாஸ்பிட்டல் வர வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெச் இருக்குங்க. ஸோ இந்த பிளேஸில் உள்ள வியூஸ்லாம் சும்மா செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நான் மார்னிங் ஒரு 9க்கு இங்கே வந்துட்டதுனால கூட்டம் இல்லை, கடைக்கிலும் அவ்வளவும் இல்லைங்க. பட் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே போல் ஒரு 2-3 டெலஸ்கோபிக் பாயிண்ட்ஸும் இருக்குது நடுவில். அதுக்கு ஒரு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த வியூ பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே அந்த வியூவை என்ஜாய் பண்ணுங்கள் நீங்கள். So as always, trekking is fun, traveling is experience, people are beautiful, nature is love, peace. See you in next video. Bye bye.